ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அயன் பாக்ஸ் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா அது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்கிட்ட ஒரு அயன் பாக்ஸ் இருக்குது. அது என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்ச் ஆன் பண்ணாலே வந்து ஷார்ட் ஆகுது. ஸோ அதுதான் நீ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். ஸோ நான் போடுற வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து அயன் பாக்ஸ் வந்து பிரித்து வச்சுட்டேன். நான் என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் இந்த ரெண்டு டெர்மினல் தான் வந்து ஃபஸ்ட் நான் செக் பண்ண போகிறேன். இதோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ செக் பண்ண போகிறேன். ஸோ ஏன் நான் செக் பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சுவிட்ச் ஆன் பண்ணதும் வந்து ஷார்ட் ஆகுது. ஸோ அதனால் இது வந்து ஷார்ட் ஆகிடுதுன்னு பார்க்கறதுக்காக நான் செக் பண்ண போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் வந்து ரெசிஸ்டன்ஸில் வச்சுட்டு ஸோ கண்டினியூட்டியில் வந்து நான் செட் பண்ணியிருந்தேன். ஸோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஃபங்க்ஷன் வந்து மாற்றிட்டு கண்டினியூட்டியில் செக் பண்ண போகிறோம். ஸோ கண்டினியூட்டில் எதுக்காக நான் வச்சிருக்கிறேன்னா, அப்போ தான் நமக்கு செக் பண்ணும்போது ஷார்ட்டாக இருந்ததுன்னா நமக்கு பீப் சவுண்ட் வரும், ஷார்ட் ஆகலைன்னா நமக்கு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வரும். ஸோ பாருங்கள், இது வந்து ஒரு டெர்மினல், இது ஒரு டெர்மினல். நான் ரெண்டுத்துலேயும் வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டுத்துலேயும் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ கிடைக்குது. ஸோ அப்போ வந்து இது ஷார்ட் ஆகலை. ஸோ அப்போ என்ன கம்ப்ளைண்ட்டுக்காக ஷார்ட் ஆகிருக்குன்னு நான் பார்க்கும்போது, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கருப்படிச்சு இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு ஃபேஸ் நியூட்ரல் இல்லை ஃபேஸ் எத்தோ ஷார்ட்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த இடத்துல கருப்படிக்கும். ஸோ அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செக் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல பாருங்கள், ஒரு சிகப்பு ஒயர் வந்து காயமாக இருக்குது. ஸோ அதேமாரி பார்த்தீங்கன்னா கருப்பாகவும் இருக்குது, ஷார்ட் ஆனதுக்கான கருப்பாகவும் இருக்குது. ஸோ அதேமாரி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் ஒயரு, ஸோ பிளாக் ஒயர் பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து டச் ஆகிருக்குது. ஸோ இது என்ன ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா, இது ரெண்டுத்தையும் வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து டச் ஆகிருக்கும். ஸோ இந்தமாதிரி டச் ஆனதுனால தான் வந்து இந்த இடத்துல ஷார்ட் ஆகிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒயர்ஸ் எல்லாமே வந்து இந்த பக்கமாக தான் போகுது. ஸோ அதனால் வந்து நமக்கு ஒன்றுக்கு ஒன்று வந்து டச் ஆகும்போது ஷார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதனால தான் இருக்கும். ஸோ இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதில் வந்து கேபிள் வந்து மாற்ற போகிறேன். ஸோ நான் ஏன் கேபிள் மாற்ற போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஸோ கேபிள் வந்து பழசாயிடுச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து கேபிளோட இன்சுலேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாய போய்கிறது. ஸோ எர்த்து டெர்மினல் பார்த்தீங்கன்னா பாருங்கள் தெரியும், எர்த்து டெர்மினல் வந்து இன்சுலேஷன் கட்டாய போயிருக்குது. அதேமாரி நியூட்ரலோட டெர்மினல் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், இப்போ கட்டாய போயிருக்குது. ஸோ அதனால் நான் வந்து கேபிளும் சேர்த்து மாற்ற போகிறேன். இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேர் கேபிள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் கேபிள், நான் புதுசாக எதுவும் வாங்கலை. ஸோ இதோட இன்சுலேஷன் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. அதனால் இந்த ஸ்பேர் கேபிள் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது மாற்றத்துக்கான இன்னொரு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எர்த் டெர்மினல் வந்து எனக்கு கண்டினியூட்டி வந்து கிடைக்கல. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் அயன் பாக்ஸில் இருக்கிற கரண்ட் கேபிள், கரண்ட்டில் இருக்கிற கேபிள், அதாவது ஃபியூசிங்கில் இருக்கிற கேபிள். ஸோ அதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் எல்லாமே வந்து ஃபேஸு நியூட்ரல் கண்டினியூட்டி இருந்ததுன்னா நமக்கு பீப் சவுண்டு கேட்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபேஸு பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி சவுண்ட் கேட்குது. இப்போ அடுத்து நம்ம வந்து நியூட்ரல் வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நியூட்ரலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டினியூட்டி சவுண்டு கேட்கும். ஆனால் இதில் எர்த்து மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி சவுண்டு கேட்காது. ஸோ பாருங்கள், இதுலேயும் டச் பண்ணியிருக்குது, அதுலேயும் டச் பண்ணியிருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பச்சை கலர் ஒயரு. ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எர்த்து வந்து கான்டாக்ட் கிடைக்கல. ஸோ அதனால் நம்ம இந்த கேபிள் மாற்றுறோம். எர்த்துக்காக நம்ம கேபிள் மாற்றணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்றி ஆகணும். ஏன்னா நம்ம அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணும்போது இதில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் மெட்டீரியல். ஸோ இதுலேருந்து எதாவது நமக்கு லீக்கேஜ் கரண்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு எர்த்து கிரவுண்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து நம்ம எர்த்து தானேன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டோன்னா, ரிலாக்ஸேஷனாக விட்டோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஷாக் அடிக்கும்போது ப்ராப்ளம் வரும். ஸோ இது என்கிட்ட ஸ்பேருக்கு இருந்தது. ஏற்கனவே நாங்கள் ஒரு அயன் பாக்ஸ் வச்சுருந்தோம். ஸோ அதுலேருந்தே கழட்டி நாங்கள் வச்சுருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கான்டாக்டில் இருக்கும். ஸோ நம்ம இதையும் செக் பண்ணி பார்த்துருவோம் வாங்க. ஸோ பாருங்க, இது வந்து ஃபேஸோட வைக்கும்போது நமக்கு கான்டாக்ட் பீப் சவுண்டு கேட்குது பாருங்கள். பீப் சவுண்டு கேட்குது. இப்போ நியூட்ரல் கான்டாக்ட் பார்ப்போம். ஸோ அதுவுமே நமக்கு நல்லா இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா
இது வருது பாருங்கள், பச்சை கலர் தெரியுது பாருங்களா இந்த இடத்துல. இதுதான் வந்து எர்த்து. இதையும் டச் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து நல்லா இருக்குது. ஸோ அதனால் அந்த கேபிளையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ நான் இந்த 2 ரீசனுக்காக நான் வந்து இது பண்ணுறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் வந்து கட்டாயிருக்குது, அதாவது கட்டாயிருது இல்லை, லைட்டாக வந்து காயமாக இருக்குது, ஃபேஸ்லையும் காயமாக இருக்குது, ஸோ நியூட்ரலையும் காயமாக இருக்குது. இதையே நம்ம அட்டன் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கேபிளும் மாற்ற போகிறோம். ஸோ இந்த வந்து காயமாக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இது மேலே ஒரு டேப் ஒன்று, ஏன்னா வந்து இந்த ஒயர் வந்து நம்மளால் வந்து இப்போ மாற்ற முடியாது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு திக்கான ஒயர், ப்ளஸ் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு லெக் இருக்கும். ஸோ இந்த லெக் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து க்ளீன் பண்ணிக்க முடியாது. அதனால் நம்ம வந்து டேப் வச்சுருக்கோம். டேப் வச்சா சேஃப்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேஃபு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேப்பு வந்து நம்ம நல்லா அதிகமாகவே சுற்றுறோம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இந்த டேப் வந்து சேஃபாக இருக்கும். டேப் வந்து பிரிஞ்சு வந்தாலும் அந்தளவுக்கு பிரிஞ்சு வராது. ஸோ அதனால் ஃபேஸில் இப்போ டேப் வச்சோம். நியூட்ரலுக்கு நம்ம பிளாக் கலர் டேப் அடிக்கிறோம். ஸோ இப்போ 2த்துமே டேப் அடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா கேபிள் வந்து இதுலேருந்து நம்ம கலட்ட போகிறோம். ரிமூவ் பண்ணிச்சு. இப்போ நம்ம ஸ்பேர் வச்சு இந்த கேபிளையும் வந்து என்ன பண்ண போகிறோம், இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா இதையும் ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை கட்ட முடியுதான்னு பார்க்க போகிறேன். அவ்வளோதான், கழட்டியாச்சு. இதை நம்ம அப்படியே உள்ளே போட்டுட்டு இதை அப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான். எப்படி பார்த்தாலும் இது ரிமூவ் பண்ணி தான் ஆகணும் போல. ஓகே, ரிமூவ் பண்ணியாச்சு. உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்க. ஸோ போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கரெக்டான அந்த லைனுக்கான அந்த இதுக்கு கொடுக்கணும். இந்த பக்கம் வந்து நியூட்ரலு, இது எர்த்து, இது வந்து ஃபேஸு. ஸோ இது நியூட்ரல் ஒயரு இங்கே போயிடும், எர்த்து இங்கே வந்துடும், அப்புறம் ஃபேஸ் இங்கே வந்துடும். ஸோ இப்போ நம்ம கனெக்ஷன் கொடுக்கலாம் வாங்க. இது போடும்போது பார்த்தீங்கன்னா இந்தமாரி வந்து ஒரு 3 புஷ்ஷும் வரும். இதுக்கு எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மெட்டலுக்கு இந்த பிளாஸ்டிக்கு வந்து கான்டாக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா வந்து ஹீட் ஆகும்போது இந்த பிளாஸ்டிக்கில் வந்து ஹீட் பட்டுச்சுன்னா ஸோ மெல்ட் ஆயிருன்றதுக்காக, இதுக்கும் கான்டாக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஸோ இந்த மெட்டல் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வந்து இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று கொடுப்போம். ஆல்ரெடி வந்து நமக்கு இந்த இடத்துல வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்ம இங்கே ஒன்று, இங்கே ஒன்று நம்ம கொடுக்குறோம். இது கொஞ்சம் நடந்துச்சுன்னா நமக்கு வந்து நவுந்துடும் அந்த மெட்டீரியல்.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் மட்டும் முடிக்கிடுங்க. இது வந்து கடைசியாக முடிக்கலாம். ஏன் ஃபஸ்ட்டு இது ரெண்டும் முடிக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒரு எர்த் ஒயர் ஒன்று போகும். ஸோ இது வந்து அப்படியே வச்சுக்கிட்டு முடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இது ரெண்டு லைட்டாக முடிக்கிட்டு, லைட் டைட்டில் முடிக்கிட்டு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு எர்த் ஒயர் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் அந்த எர்த் ஒயர். இந்த எர்த் ஒயர் இந்த இதில் வச்சு முடிக்க வேண்டியது தான். வந்து ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கனெக்ஷன் கொடுப்போம். ஸோ ஃபேஸ் கூட வச்சுக்கணும். நியூட்ரல் வச்சுக்கணும். இடத்துல வச்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வாங்க போட்டு பார்க்கலாம். இந்த இண்டிகேட்டர் எரிஞ்சுதுன்னா நமக்கு வந்து ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வேலை செய்யுது. ஸோ நமக்கு டெம்பரேச்சரும் ஓவராக சூடாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுவிட்ச் ஆனில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், சப்ளை வரும். ஸோ டெஸ்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் சப்ளை வருது. ஆனால் நமக்கு இப்போ இண்டிகேட்டர் ஆஃபில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அதாவது என்னென்னா வந்து ஹீட் டெம்பரேச்சர் வந்து கட் ஆகுது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் திரும்ப தான் அப்படியே ஆன் ஆகுது. திரும்ப நான் லோவில் வச்சு தான் ஆஃப் ஆகுது. அப்படின்னா வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போனால் ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகேட்டர் வந்து கரெக்டாக இதில் வந்து உட்கார வைக்கணும். இப்போ நம்ம கரெக்டாக உட்கார வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோடு கரெக்டாக இந்த கேப் ஒன்று இருக்கும். இப்போ தெரியுது பாருங்கள் ஒரு கேப் ஒன்று, அதில் கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகணும். அவ்வளோதான் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மினிமமில் இருக்குது கோடு. பார்த்தீங்கன்னா அது வருது பாருங்கள் கோடு மினிமமில் இருக்குது. இப்போ ஃபுல்லாக திருவணுன்னா மேக்ஸிமம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இண்டிகேட்டர் லைட் எரியுது. ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கட் ஆகும் பாருங்கள் ஹீட்ரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் டெம்பரேச்சர் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் ஆகிருக்கும். ஸோ டெம்பரேச்சர் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த டேப்பை வச்சு லைட்டாக வந்து ஹீட் பண்ணி காட்டுறேன். ஸோ பாருங்கள், நான் டெம்பரேச்சரில் வைக்கிறேன். ஸோ லைட்டாக பார்த்தீங்கன்னா சுருங்கி இருக்கும். ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நமக்கு வந்து அயன் பாக்ஸ் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.